Good morning students, welcome to English class. Previous classல வந்து A ஓட சவுண்ட்லாம் பார்த்தோம், அதனோட லெட்டர்ஸ்லாம் வேர்ட்ஸ்லாம் படிச்சிருப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது E லெட்டரோட சவுண்ட் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து ஆல்பபெட்டிக் ஆர்டரில் இருக்க A to Z வரைக்கும் அதனோட சவுண்டை நம்ம மறுபடியும் பார்க்கலாம். லிசன் பண்ணுங்க, என் கூட சேர்ந்து சொல்லுங்க. லெட்டர் A. லெட்டர் A ஓட சவுண்ட் என்னது? அ. லெட்டர் A ஓட சவுண்ட் என்னது? அ. அடுத்தது B. B ஓட சவுண்ட் ப. B ஓட சவுண்ட் ப. அடுத்தது C. C ஓட சவுண்ட் க. C ஓட சவுண்ட் க. அடுத்தது D. D ஓட சவுண்ட் ட. D ஓட சவுண்ட் என்னது? ட. அடுத்தது E. ஏ. இன்னைக்கு நம்ம என்ன சவுண்ட் தான் பார்க்க போறோம்? ஏ. ஏவோட சவுண்ட் தான் என்ன பண்ண பார்க்க போறோம்? என்ன பண்ண போறோம்? ஏவோட சவுண்ட் தான் பார்க்க போறோம். லெட்டர் E. E வந்து E ஓட சவுண்ட் வந்து ய. அடுத்தது F. F ஓட சவுண்ட் F ஓட சவுண்ட். அடுத்தது G. G ஓட சவுண்ட் க. அடுத்தது H. H ஓட சவுண்ட் ஹ. ஹ. அடுத்தது I. I ஓட சவுண்ட் இ. I ஓட சவுண்ட் இ. அடுத்தது J. J ஓட சவுண்ட் ஜ. J ஓட சவுண்ட் ஜ. அடுத்தது K. K ஓட சவுண்ட் க. K ஓட சவுண்ட் க. அடுத்தது L. L ஓட சவுண்ட் ல. L ஓட சவுண்ட் ல. அடுத்தது M. M ஓட சவுண்ட் ம். M ஓட சவுண்ட் ம். அடுத்தது N. என்னோட சவுண்ட் ந. என்னோட சவுண்ட் ந. அடுத்தது O. ஓட சவுண்ட் அ. ஓட சவுண்ட் அ. அடுத்தது P. P ஓட சவுண்ட் ப. P ஓட சவுண்ட் ப. அடுத்தது Q. Q ஓட சவுண்ட் க. Q ஓட சவுண்ட் க. அடுத்தது R. R ஓட சவுண்ட் ர். R ஓட சவுண்ட் ர். அடுத்தது S. S ஓட சவுண்ட் ஸ். S ஓட சவுண்ட் ஸ். அடுத்தது T. T ஓட சவுண்ட் ட. ட. அடுத்தது U. U ஓட சவுண்ட் அ. அடுத்தது V. V ஓட சவுண்ட் வ. V ஓட சவுண்ட் வ. அடுத்தது W. W ஓட சவுண்ட் வ. வ. அடுத்தது X. X ஓட சவுண்ட் ஸ். X ஓட சவுண்ட் இக்ஸ். அடுத்தது Y. Y ஓட சவுண்ட் ய. Y ஓட சவுண்ட் ய. அடுத்தது Z. Z ஓட சவுண்ட் ஸ். Z ஓட சவுண்ட் ஸ். இப்போ நம்ம சவுண்ட்ஸ் எல்லாம் ஆல்பபெட்டிக் லெட்டர்ஸோட சவுண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம். நான் இன்னைக்கு சொல்லியிருந்தேன் இ லெட்டரோட சவுண்டு தான் பார்க்க போறேன்னு நான் சொல்லியிருந்தேன். அதேமாரி இ லெட்டர் வேர்ட்ஸ் வந்து சிலது நான் எழுதி போட்டிருக்கேன், நம்ம புக்கில் இருக்குது. அதை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்? ஸ்பெல் பண்ண போகிறோம். கவனிங்க, கவனமாக கேளுங்க, நீங்களும் என் கூட சேர்ந்து சொல்லுங்க. சவுண்ட்ஸ் ஆஃப் இ. ஈயோட சவுண்ட் நான் என்னன்னு சொல்லியிருந்தேன்? எ. ஈயோட சவுண்ட் என்னது? எ. இப்போ வந்து வேர்ட்ஸ் பார்க்கலாம். பி இ என் பென். பியோட சவுண்ட் ப. ஈயோட சவுண்ட் ய. என்னோட சவுண்ட் ம். பென். இப்போ நம்ம என்னோட சவுண்ட் பார்க்க போகிறோம்? ஈயோட சவுண்ட். இதில் ஈ இருக்கா? ஈயோட சவுண்ட் என்னன்னு நம்ம சொல்கிறோம்? எ. அப்போ நம்ம இது சர்க்கிள் பண்ணலாமா? ஈ இருக்குது தானே? ஈயோட சவுண்ட் ய. அந்த லெட்டரை வந்து நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ சர்க்கிள் பண்ணலாம். அடுத்த லெட்டர் படிக்கலாமா? H E N. ஹென். H ஓட சவுண்ட் ஹ. E ஓட சவுண்ட் ய. என்னோட சவுண்ட் ம். ஹென். இப்போ இ லெட்டர் எங்க இருக்கு? சென்டர்ல இருக்கு. நம்ம என்ன பண்ணோம்? சர்க்கிள் பண்ணலாம். அடுத்தது N E T. நெட். N E T. நெட்.
என்னோட சவுண்ட் ஈயோட சவுண்ட் ய, டீயோட சவுண்ட் ட. மறுபடியும் பாருங்க, என்னோட சவுண்ட் ஈயோட சவுண்ட் ய, டீயோட சவுண்ட் ட. நெட், நெட். அடுத்தது பார்க்கலாங்களா? ஜே, ஜேவோட சவுண்ட் ஜ, ஈயோட சவுண்ட் என்னது ய, டீயோட சவுண்ட் ட. ஜெட், ஜெட். பியோட சவுண்ட் ப, ஈயோட சவுண்ட் ய, டீயோட சவுண்ட் ட. பெட், பெட். இப்போ நம்ம என்ன பண்ணோம்? ஈ லெட்டருக்குலாம் என்ன பண்ணோம்? சர்க்கிள் பண்ணோம். பெல், பியோட சவுண்ட் ப, ஈயோட சவுண்ட் சொல்லுங்க பார்க்கலாம். ய, எல்லோட சவுண்ட் ல, எல்லோட சவுண்ட் ல. பெல், பெல் பார்த்துருக்கீங்களா? எங்கெல்லாம் இருக்கும் பெல்? கோவிலுக்கு போயிருக்கீங்களா? அங்க பெல் இருக்கும். ஹைட்டாக தான் இருக்கும். அம்மாவெல்லாம் தூக்க சொல்லி தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கோயிலுக்கு போனால் பெல் பெல் அடிப்பீங்களா? பெல். இனிமேட்டு பார்த்தா பெல் சொல்லணும். ஓகேவா? அடுத்தது டி, டியோட சவுண்ட் ட, ஈயோட சவுண்ட் ய, என்னோட சவுண்ட் டென். டென்னுனா ஒரு குகை. டென்னுனா என்னது? ஒரு குகை. அங்கே குகையில் என்னென்ன வாழும்? லைன், ராபிட் இதுமாரி இருக்கிறத என்ன பண்ணும்? ஒரு குகையில் வாழும். டென்னுன்னா என்னது? குகை. அடுத்தது எம், எம்மோட சவுண்ட் இ, ஈயோட சவுண்ட் ய. அடுத்தது என், என்னோட சவுண்ட் மென். இப்போ நம்ம என்ன பண்ணோம்? ஈ எங்கெல்லாம் இருக்கோம்? என்ன பண்ணோம்? சர்க்கிள் பண்ணிட்டே வந்தோமா? பண்ணலாமா? அடுத்தது 10, டி ட, இ ய, என் 10. 10 நம்பர். 10 என்னது? ஒரு நம்பர். நம்ம ஃபிங்கர்ஸ் விட்டு கவுண்ட் பண்ணுவோம் தானே? நம்பர்ஸ் 10, டி இ என் 10. அடுத்தது வெட். வெட்டுங்கிறது ஈரமாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதான் வெட்டுன்னு சொல்லுவோம். WET, வெட். டபிள்யூட சவுண்ட் வ, ஈயோட சவுண்ட் ய, டீயோட சவுண்ட் ட. வெட். ஈக்கு என்ன பண்ணோம்? சர்க்கிள் பண்ணோம். நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து இன்னொரு டைம் ரீட் பண்ணலாமா? என் கூட சேர்ந்து நீங்களும் ரீட் பண்ணுறீங்களா? பாருங்க. PEN, பென். HEN, hen. NET, net. JET, jet. PET, wet. BELL, bell. DEN, den. MEN, men. TEN, ten. WET, wet. இப்போ ஒரு ட்ரீ இருக்கு. அந்த ட்ரீக்குள்ள சில வேர்ட்ஸ்லாம் இருக்கு, குட்டி குட்டி வேர்ட்ஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இ சவுண்ட் நம்ம ஸ்பெல் பண்ண போறோம். இ சவுண்ட் எந்த லெட்டர்ல வருதோ அதை நம்ம கண்டுபிடிச்சு என்ன பண்ண போறோம்? சர்க்கிள் பண்ண போறோம். என்ன பண்ண போறோம்? சர்க்கிள் பண்ண போறோம். பார்க்கலாங்களா? இது என்ன லெட்டர்? சி. இது என்ன லெட்டர்? ஏ. இது என்ன லெட்டர்? டி. இப்போ சியோட சவுண்ட் என்னது? க. ஏவோட சவுண்ட் அ. டியோட சவுண்ட் ட. இதுல ஈயோட சவுண்ட் வருதா? ஈயோட சவுண்ட் என்னது? எ. ஈயோட சவுண்ட் இதுல இருக்கா? அப்ப நம்ம இது சர்க்கிள் பண்ணலாமா வேணாமா? சர்க்கிள் பண்ண கூடாது. ஏன்? இதுல ஈயோட சவுண்ட் வரல. இது என்னது? கேட். கேட்ல ஈயோட சவுண்ட் வரல. அதனால நம்ம என்ன பண்ணக்கூடாது? சர்க்கிள் பண்ணக்கூடாது. அடுத்தது பார்க்கலாங்களா? அடுத்தது என், இ, டி, நெட். என்னோட சவுண்ட் ஈயோட சவுண்ட் எ, டியோட சவுண்ட் ட. நெட்.
நெட்ல ஈயோட சவுண்ட் கிடைக்குதா நம்மளுக்கு? ஈயோட சவுண்ட் என்னது? ய. அப்ப நம்ம இது சர்க்கிள் பண்ணுமா வேணாமா? சர்க்கிள் பண்ணணும். பண்ணலாங்களா? அடுத்தது பார்க்கலாங்களா? இது என்னது? இது என்ன லெட்டர்? ஏ. அடுத்தது என். அடுத்தது டி. இது என்னது? ஏவோட சவுண்ட் அ. என்னோட சவுண்ட் ந. டீயோட சவுண்ட் ட. ஆண்ட். ஆண்ட்ல ஈயோட சவுண்ட் வருதா? ஈயோட சவுண்ட் என்னன்னு சொன்னோம்? ய. ஏவோட சவுண்ட் இதுல வருதா? நோ. அப்ப நம்ம இதை என்ன பண்ணக்கூடாது? சர்க்கிள் பண்ணக்கூடாது. அடுத்தது பி. இ எல். எல் பெல். பியோட சவுண்ட் ப. ஈயோட சவுண்ட் ய. எல்லோட சவுண்ட் ல. எல்லோட சவுண்ட் ல. பெல். இதுல ஈ சவுண்ட் வருதா? நம்ம என்ன பண்ண போறோம்? ஈ சவுண்ட் வந்தா என்ன பண்ணணும்னு சொன்னேன்? சர்க்கிள் பண்ணணும். பண்ணலாங்களா? அடுத்தது எம். ஏ டி மேட். எம்மோட சவுண்ட் ம். ஏயோட சவுண்ட் அ. டியோட சவுண்ட் ட. மேட். இதுல ஈயோட சவுண்ட் வருதா? இல்ல. அப்ப இது என்ன பண்ணக்கூடாது? சர்க்கிள் பண்ணக்கூடாது. அடுத்தது இது என்னது? பி. பியோட சவுண்ட் ப. ஏயோட சவுண்ட் அ. டியோட சவுண்ட் ட. இதுக்கு சர்க்கிள் பண்ணுமா? பண்ணக்கூடாது. அடுத்தது பார்க்கலாங்களா? பி ப. இ ய. டி ட. பெட். இதுல ஈயோட சவுண்ட் வருதா? இதுக்கு நாம என்ன பண்ணணும்? சர்க்கிள் பண்ணணும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஈயோட சவுண்ட்லாம் நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? இப்ப ஈஸியா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஈயோட சவுண்ட் ய. இதே மாரி நம்ம புக்ல டேர்ம் புக்ல இருக்க வேர்ட்ஸ்லாம் என்ன பண்ணுங்க? நீங்க ரீட் பண்ணுங்க. ரீட் பண்ணி ஈயோட சவுண்ட் சொல்லி சொல்லி ரீட் பண்ணுங்க. ஓகேவா? நீங்க என்ன பண்ணுங்க? வீட்ல சொல்லிக்கிட்டே ரைட் பண்ணுங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், திரும்பியும் ஈயோட சவுண்ட் இ. ஈயோட சவுண்ட் வந்து ய அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்ல ஒர்க் கொடுக்குறேன். நீங்க என்ன பண்ணுங்க? சொல்லிக்கிட்டே எழுதுங்க. ஓகே, தேங்க்யூ.